திருமண விழாவுக்கு அரசியல்வாதிகளை கூப்பிட்டா பிற கட்சி தலைவர்களை தாறுமாறா பேசுவாங்க. இதெல்லாம் பொறுத்துக்கலாம். பாரதிய ஜனதா மூத்த தலைவரான சுப்பிரமணிய சுவாமிய நெல்லையில நடந்த அவரோட குடும்ப நண்பர் வீட்டு திருமண நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க கூப்பிட்டாங்க. ஒரு மரியாதைக்கு அவர் கையால தாலியை எடுத்து கொடுக்க சொன்னா மணப்பெண்ணுக்கு அவரே தாலியை கட்ட போய் எல்லாரும் அதிர்ச்சியில ஆழ்த்திட்டாரு. பதறி போனவங்க அவரை தடுத்து தாலியை மாப்பிள்ளைக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு வழியா சுதாரிச்ச சுவாமி மாப்பிள்ளை கிட்ட அசடு வழிஞ்சுக்கிட்டே தாலியை கொடுத்தாரு.